வணக்கம் மக்களே. கடவுள் படைப்பில் அற்புதம் மனித பிறப்பு. நம்ம உடம்புல அன்றாடம் நடக்கிற பல விஷயங்களை நம்ம கண்டுக்கிறதே கிடையாது. ஏன்னு யோசிக்க ஆரம்பிச்சா நம்ம உடம்ப சுற்றி பல சுவாரஸ்யங்கள் காத்துட்டு இருக்கு. நம்ம சூப்பர் ஸ்டார் சொன்ன மாதிரி தும்மல், இருமல், விக்கல், கொட்டாவி, பசி, தூக்கம், பொறப்பு, இறப்பு இதெல்லாம் தானா வரும். வந்தாலும் ஏன்னு கேட்க முடியாது, போனாலும் தடுக்க முடியாது. இமைக்கதவுகள் மூடி அகம் புறம் அமைதியடைந்து நித்திராதேவி அணைக்கும் தூக்கம் கண்டிப்பா ஒரு வரம்தான். நாம தூங்கும் போது நமக்குள்ள நடக்கிற இன்ட்ரெஸ்டிங்கான பல விஷயங்களை இந்த வீடியோல பார்க்க போறோம். நம்ம தூங்கும் போது கனவு காண்றத நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியாது. உலக ஜீவராசிகள் எல்லாருக்குமே கனவுகள் வரும். தூக்கத்துல ஏன் கனவு வருதுன்னு நிறைய தியரி சொல்லப்படுது. அது ஒரு புறம் இருக்க, என்ன கனவு வந்துச்சுன்னு சில பேருக்கு ரொம்ப தெளிவா ஞாபகம் இருக்கும், நேத்து நைட் பார்த்த சினிமா சீன் மாதிரி. ஆனா சில பேருக்கு என்ன கனவு வந்துச்சுன்னு பெரும்பாலும் ஞாபகம் இருக்கிறது இல்ல. ஏன் இப்படின்னு சிந்திப்போமா? பொதுவா நாம தூங்கி 90 நிமிஷத்துக்கு அப்புறம் தான் கனவு வருமா. ஆழ்ந்த தூக்கத்துல சப்கான்சியஸ் மைண்ட் தூங்கிட்டு இருக்கும் போது கனவு காண்றப்ப கருவிழிகள் மூவ் ஆயிட்டே இருக்கும். நம்ம பிரீத்திங் கூட ரொம்ப ஃபாஸ்டா இருக்கும். நம்ம லாங் டேர்ம் மெமரியில எதை வச்சுக்கணும் எதை வச்சுக்க கூடாதுன்னு டிசைட் பண்ற மூளை பகுதி ஆக்டிவா இருக்காது. இதனாலதான் நமக்கு கனவுகள் பெரும்பாலும் ஞாபகம் இருக்கிறது இல்ல. பட் சில பேருக்கு ரொம்ப தெளிவா காட்சிப்படுத்த முடியும். ஏன்னா இவங்களோட லாங் டேர்ம் மெமரி தூக்கத்துல கூட கொஞ்சம் துடிப்பா இருக்கதான் முயற்சி பண்ணும். இதனால இவங்க கிரியேட்டிவிட்டி நிறைஞ்சவங்களா ஒரு விஷயத்த ஞாபகப்படுத்திக்கிற முறையே ரொம்பவே வித்தியாசமா இருக்கும். ரெண்டாவதா, தூக்கம் வரும்போது நமக்கு சிக்னல் கொடுக்கிறது கொட்டாவி. கொட்டாவி ஏன் வருதுன்னு யோசிச்சிருக்கீங்களா? தூக்கம் வரும்போது ஆக்சிஜன் தேவைப்படும். அதனால கொட்டாவி மூலமா நம்ம ஆக்சிஜனை எடுத்துக்கிறோம்னு சிலர் நினைச்சிட்டு இருப்பீங்க. பட் அது ஆக்சுவல் ஃபேக்ட் கிடையாது. ஏன்னா அப்படி பார்த்தா நாம எக்ஸசைஸ் பண்ணும் போதும் ஓடும் போதும் நிறைய ஆக்சிஜன் தேவைப்படும். நாம என்ன யான் பண்ணிட்டேவா ஓடிட்டு இருக்கோம்? மூளை அளவுக்கு அதிகமா வேலை செய்யும் போது ரொம்பவே சூடாயிடும். அதை கூல் பண்ணதான் நாம வாயை திறந்து வெளிக்காற்ற நிறைய சுவாசிச்சு தாடைகள் மற்றும் தசைகளின் மூலமா இரத்த ஓட்டம் மூளையை குளுமைப்படுத்துது. காலையில எந்திரிக்கும் போதும் தூக்கம் வரும்போதும் நம்ம மூளையோட வெப்பநிலை ரொம்பவே அதிகமா இருக்கும். கொட்டாவி மூலமா மூளையை நாம குளுமைப்படுத்திக்கிறோம். பட் ஏன் ஒருத்தங்க யான் பண்ணும்போது மற்றவங்களும் யான் பண்றாங்க? கொட்டாவி என்ன தொற்று வியாதியாப்பா? நம்ம மூளையில இருக்கிற மிரர் நியூரான்ஸ் சொல்லப்படுற நரம்புகள், அதாவது கண்ணாடி நரம்புகள், மற்றவங்க கொட்டாவி விடுறப்ப நம்மளையும் அப்படியே கண்ணாடி மாதிரி பண்ண வைக்க தூண்டும். மற்றும் சிம்பத்தினால கூட ஒருத்தங்க கொட்டாவி விடுறப்ப நம்மளையும் அதே மாதிரி பண்ண வைக்க தூண்டும். தமிழ்ல இத பச்சாதாபம்னு சொல்றாங்க. இந்த சிம்பத்தி குவாலிட்டி குழந்தைங்களுக்கு 4 இருந்து 5 வயசுக்கு அப்புறம் தான் வரும். நாய்கள், சிம்பான்சின்னு முதுகெலும்பு இருக்கிற எல்லா விலங்குகளும் கொட்டாவி விடுமா. நீங்க கூட இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும் போது யான் பண்ணிருக்கலாம். பொதுவா ஒருத்தர் நல்ல கொரட்டை விட்டு தூங்குனா அவருக்கு என்னப்பா கவலை இல்லாம ஆழ்ந்த தூக்கத்துல இருக்கிறாருன்னு நம்ம சொல்றது உண்டு. ஆனா சமீப காலமா மருத்துவர்கள் மற்றும் அறிவியல் கொரட்டை உங்க உடம்புக்கு நல்லது இல்லைன்னு சொல்றாங்க. எப்படின்னு ஆச்சரியமா இருக்குது இல்ல? சாதாரணமா நம்ம மூக்கு வழியா சுவாசிப்போம். இரவு உறங்கும் போது நம்ம சுவாச குழாயில ஏதாச்சும் சளி இல்லைன்னா வேற எதுவும் தடுப்புகள் ஏற்பட்டா நம்ம அறியாமலேயே நம்ம வாய் வழியா சுவாசிப்போம். அப்படி சுவாசிக்கும் போது நம்ம தொண்டையில இருக்கிற வோக்கல் கார்ட்ஸ் அதிர்வடையும். அதுல இருந்து வர்ற சப்தம் தான் குரட்டை. வாய் வழியா சுவாசிக்கிறதால நம்ம உடம்புக்கு ஆக்சிஜன் சீரா போகிறது இல்ல. இதனாலதான் உடல்நல பாதிப்புகள் வரலாம்னு சொல்றாங்க. ஒருவேளை நீங்க குரட்டை விடுறவங்களா இருந்தீங்கன்னா அதை தடுக்க சிம்பிள் டிப்ஸ் இதோ. 1க்கு மேற்பட்ட தலையணை வச்சு தூங்கலாம். முடிஞ்ச வரை ஒரே பக்கமா தூங்க முயற்சி பண்ணுங்க. ஓகே மக்களே, ஆழ்ந்த அமைதியான நித்திரை கண்டிப்பா ஒரு வரந்தான்ல. நல்ல தூக்கம் உற்சாகமான ஒரு நாளை தரும். உற்சாகம் வெற்றியை தரட்டும் உங்கள் அனைவருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.